முன்னாடி பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோ வந்து ஒரு சோசியல் காஸ்க்காக அவேர்னஸ்க்காக பண்ணிட்டு இருந்தாங்க. மதுபானம் வந்து தவிர்க்கணும், அதுவும் இல்லாமல் சாராயம் வந்து ஒழிக்கணும் அப்படின்னு ஒரு நீலகிரி சார்பா நல்ல காசு தான், நம்மளும் சப்போர்ட் பண்ணணும். இதே மாதிரி காசுக்காக நம்மளும் வந்துட்டு நம்ம ஊர்லயும் சரி, சென்னையிலும் சரி, இல்லை மற்ற ஊர்லயும் சரி, எல்லா ஊர்லயும் வந்து இதே காசுக்காக நம்ம போராடணும். போராடுறது நல்ல விஷயம் தான். அதுவும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வச்சு பண்றதுனால இது நிறைய பேர் நின்னும் பாக்குறாங்க. ஏன் அப்படின்னா தெருக்கூத்து இருக்கிறதுனால நின்னும் பாக்குறாங்க. இந்த ஒரு விஷயமும் நல்ல விஷயத்தையும் இப்படி சொன்னாதான் நம்ம மக்கள் ஏத்துக்குவாங்க அப்படின்ட்டு அதையும் செயல்படுத்துறாங்க. ரொம்பவே நல்ல ஒரு ஐடியா. ஒரு மேம் கிட்ட கேட்டோம், எப்படி நீங்க எல்லாம் இதே மாதிரி தொடர்ந்து பண்ணுவீங்களா அப்படின்னு. அதுக்கு அவங்க சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஆச்சரியமா இருந்தது. இந்த ஊர் கலெக்டரே வந்து சொன்னாங்க. அவங்க சொன்னது வந்து சும்மா கொஞ்சம் கிளிப்பு உங்களுக்கு போடுறோம், அதை நீங்களே பாருங்க. இப்போ வந்து கலெக்டர் சொல்லிட்டு இருக்கிறாங்கன்றதுக்கு வேண்டி எங்கள் ஸ்கூல்லேருந்து எங்களை கூப்பிட்டுருந்தாங்க. நாங்கள் ஜேஆர்சி சில்ட்ரன் கூப்பிட்டுட்டு வந்தாச்சு. ஜேஆர்சி சில்ட்ரன் தான் எல்லாத்துக்குமே ஒரு அவேர்னஸ் கொடுப்பாங்க, மதுபானத்தை ஒழித்து. அப்படியே பக்கத்துலேயே வந்துட்டு சாப்பாடு கடை பார்த்தோம். நல்லா சுட இட்லி பூரி எல்லாம் போட்டாங்க. சரி, அப்படியே சாப்பிட்டு கையேந்தி போனோம். ஆனால் நல்ல டேஸ்ட்டு சாப்பிட்டு இருக்கோம். சரி, அது இருக்கட்டும். நேற்று ஒரு சர்ப்ரைஸ்ன்னு சொன்னியா, என்ன? அது ஒன்றுமே இல்லை. இல்லை அங்கே போய் ரிவீல் பண்ணுவீங்க? அது ஒன்றுமே இல்லை, இங்கே ரிவீல் பண்ணிடலாம். ஏன்னா இப்போ அங்கே தான் போக போகிறோம். அவலான்ச் அந்த இடத்துக்கு வந்து செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். அருண் தான் போயிருக்கான் முன்னாடி. அதனால சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கான். ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கும். ஆமாம், உங்களுக்கும் காமிக்கலாம் அப்படின்னு தான். கண்டிப்பாக அங்கே போய் காமிக்கிறோம் நிறைய விஷயத்த. ஓகே, ஸ்டே டியூன். நல்லா இல்லைன்னா எடிட்ல தூக்கி போட்டு மிதிக்கலாம். ஆமாம். ஹாய்வர்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்பவே சோகமாக இருக்குது. ஏன்னா சர்ப்ரைஸ்னு சொல்லி உங்களுக்கே சர்ப்ரைஸ் வச்சுட்டாங்க. அதனால் ரொம்பவே சோகமாக இருக்குது. உள்ளே போகலாம் அப்படின்னு பார்த்தா இங்கே வந்துட்டு டெம்பரரி க்ளோஸ்டு அப்படின்ட்டாங்க. ஏன்னா ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா செம்ம மழை பெஞ்சிருக்கு போல இருக்குது. 92 சென்டிமீட்டர் வரைக்கும் பெஞ்சிருக்கான். உள்ளே இருக்கிற கடை, கேன்டீனு எல்லாத்தையும் மூடிட்டாங்களாம். பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு வேறு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இப்போதைக்கு போக முடியல. எங்களுக்கும் சோகமாக தான் இருக்குது, உங்களுக்கு காட்ட முடியலையே அப்படின்னு. ஜனவரிக்கு மேலே வந்து நாங்கள் வரலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ஒரு பிளான் இருக்குது. அப்போ வந்து வரும்போது கண்டிப்பாக காட்டுறோம். அதுவும் இல்லாமல் இப்போ வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாலும் வர வேணாம். அவலான்ச்சுக்கு சப்போஸ் வரணும் அப்படின்னு நினச்சாலும் வர வேணாம். ஏன்னா வேஸ்ட்டு. ஏன்னா நம்ம வந்து இங்கே இதுவாக போயிடுச்சு. அதனால் நீங்கள் வந்து வரதா இருந்தால் ஜனவரிக்கு மேலே வந்து கண்டிப்பாக வாங்க. திரும்பவும் ரொம்ப சோகமாக தான் இங்கேருந்து கிளம்புறோம். நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு காமிக்கிறோம் எப்படி இருக்குன்னு உள்ளே போய். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே செம்மையான ப்ளசண்ட்டான இடத்துக்கு வந்திருக்கோம். பார்த்தோம் அப்படின்னா அவலான்ச்சுக்கு அப்படியே நேராக ஆப்போசிட் கொஞ்சம் தூரம் ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி அப்படியே வந்து பார்த்தோம்னா ஒரு எமரால்ட் டேம். எத்தனையோ இது பார்த்துருப்போம், பொட்டானிக்கல் கார்டன், தொட்டபெட்டா, போட்டிங்கு அப்படின்ட்டுன்னு. இந்த மாதிரி பார்க்க முடியாத பிளேசஸ்லாம் நிறைய இருக்கும். அதுதான் நாங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணலான்ட்டு இருக்கோம். இதில் ஒன்று தான் எமரால்ட் டேம். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அதர் சைட் ஆஃப் ஊட்டி. ஏன்னா ஊட்டியில் பார்த்தீங்கன்னா அதான் சொன்ன மாதிரி தான்
அந்த சைடு வந்து பார்த்திங்கன்னா பொட்டானிக்கல், அப்புறமேட்டு போட்டிங்கு, அப்புறமேட்டு வேறு என்ன ஃப்ளவர் ஷோஸ் இதெல்லாம் இருக்குது. ஆனால் இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி இடம்லாம் கூட இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு நினச்சா அவலாஞ்ச் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவலாஞ்ச் பக்கத்தில் இந்த டேமும் இருக்குது. இந்த டேம் பக்கத்தில் ஃபுல்லாக தண்ணி ஹாலிவுட் ரேஞ்சில் இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்களும் பாருங்கள், வாங்க கமா. எப்படி இருக்கு? செம்மையாக இருக்கா? எங்களுக்கும் ஃபஸ்ட்டு டைமு வேற மாதிரி இருக்குது. ஏதோ இங்கிலீஷ் படத்தில் அந்த குரோக்கடையில் அனகோண்டா படம்லாம் பார்க்குற மாதிரி ஒரு த்ரில் எஃபெக்டும் அமைதியாக இருக்குது. ஒத்து கேட்டிங்கன்னா அந்த தண்ணி சத்தம் கேட்குறது செம்மையாக இருக்குது. அந்த பிரிட்ஜிலேருந்து ஒரு வியூ காமிக்கிறோம். இங்கேருந்து அந்த பிரிட்ஜு பார்க்க சூப்பராக இருக்குது. அந்த பிரிட்ஜிலேருந்து ஒரு வியூ காமிக்கிறோம். வேற லெவலாக இருக்குது. இதுதான் வந்து அவலாஞ்ச் மலை. நம்மளை வந்து அலோவ் பண்ணல இதுக்கு, இந்த இடத்துக்கு. அவலாஞ்ச் மலை இதுதான். இந்த மலையிலேருந்து உருவாகிறது தண்ணி தான் வந்து அப்படியே வந்து இந்த டேமில் வந்து கொண்டு வந்து முடியுது. அப்படியே இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்டார்டிங் ஒரு முன்னாடி பேசியிருந்தோம்ல, இதோ அங்கே பாருங்கள், அந்த இடம் கரெக்டாக தெரியுதா? ஒரு 2-3 பேர் இறங்குறாங்க. ஆமாம், இறங்குறாங்க. அந்த இடத்துல இருந்தால் நம்ம பேசணும். எங்களை தான் ஆக்சுவலாக கேட்டாங்க குளிக்கலாமா அப்படின்ட்டு. ஆமாம், சரி குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கடைசியில் அவங்க குளிக்க போகிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் தண்ணி ரொம்ப சில்லுன்னு இருக்கு. இதோட ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து அப்பர் பவானி. அப்பர் பவானிலேருந்து அவலாஞ்ச் லேக்கு வந்து அவலாஞ்ச் லேக்கு வழியாக வர இடம். இந்த இடத்த வந்து கரெக்டாக எமரால்ட் டேம் அப்படியே கட்டிட்டாங்க. இந்த தண்ணி தான் அப்படியே வந்து பவானி ஆறு வரைக்கும் போய் அப்படியே காவேரி ஆறில் கலந்து அப்படியே போய் கடலில் கலந்து வேஸ்ட்டாக தான் போகுது. என்ன பண்ணுறது, மழை எவ்வளவோ வருது, அதை சேகரிக்க மாட்டோம். சேகரிச்சா சோசியலிசம் பேச ஆரம்பிச்சிட்டோம். ஆமாம். எந்த டாபிக் எடுத்தாலும் இது சோஷியல் வந்துருது. அதனால நம்ம வந்து இதோட முடிச்சுக்கலாம். ஊட்டியில நீங்க பார்க்காத இடங்களை கவர் பண்றது தான் எங்களோட வேலையே. ஆமா, முடிஞ்ச அளவுக்கு நாங்களும் ட்ரை பண்ணுவோம். நீங்களும் எங்க கூட என்ஜாய் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோ முடிஞ்ச அளவுக்கு டிஃப்ரெண்டா பார்க்குறோம். தேங்க்யூ.